கொடை வேணும். ஆனால் இசைமழையில் நனையணும்னா அப்பவும் கொடை வேணும். என்னன்னா உங்களுடைய நல் மனிதர்களுடைய கொடை வேணும். அது மாதிரி அம்பிகா மெடிக்கல்ன்றவங்க வந்து 100 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு மேரேஜ் ரிசப்ஷனுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து கல்யாண பொண்ணு 2 பேரையும் வாழ்த்தலான்னு போனால் அங்கே ஃபோட்டோ செஷன் நடந்துட்டு இருந்தது. ஸோ அதனால ஒரு இசை கச்சேரி நடந்தது, அங்கே போகலான்னு போனேன். இந்த ஃபோட்டோ செஷனில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபர் வேறு என்ன சொல்லிட்டு இருந்தாரு, கல்யாண பையனை பார்த்து இன்னைக்கே சிரிச்சிடுங்க, நல்லா சிரிச்சிடுங்க, இனிமேல் நாளைக்கு கல்யாணம் அப்புறமா உங்களால் சிரிக்கவே முடியாது, இன்னைக்கே நல்லா சிரிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே ஒரு இசை கச்சேரி இந்த மாதிரி ஒரு லைட் மியூசிக் ப்ரோக்ராம் நடந்தது, அதுக்கு போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா சாதாரணமாக 8 மணிக்கு மேலே கச்சேரி இருந்தாங்க. டின்னரில் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டைனிங் ரூமில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த பர்டிகுலர் சாங்கு 8 மணி ஆயிடுச்சு, டின்னர் தொடங்கியாச்சு. ஆனால் இந்த சாங்குக்கு யாருமே எழுந்து போகல. அவ்வளோ தலையாட்டி ரசிச்சு சில பேர் டான்ஸ் கூட ஆடிட்டு இருந்தாங்க. அந்த சாங் வந்து இப்போ அதுதான் நம்ம கேட்க போகிறோம். அதாவது என்ன படம் நீங்கள் தான் யூகிக்க போகிறீங்க. இது வந்து இசைஞானி இளையராஜாவை வந்து மக்களுக்கு அறிமுகம் செய்த படம், அடையாளம் காட்டிய படம். இந்த படத்தோட பேரில் பார்த்தீங்கன்னா 2 பறவை வரும். இந்த படத்தோட பேரில் பட்டி தொட்டி டீ கடை எல்லாத்தையுமே இந்த பாட்டு வந்து புதுசில் இந்த பாட்டு தான் ஒலிச்சுட்டே இருக்கும். யாராலையாவது கெஸ் பண்ண முடியுமா என்ன பாட்டுன்ட்டு? என்ன படம்? அன்னக்கிளி. கரெக்டு, அன்னக்கிளி. மச்சான பார்த்தீங்களா பாட்டு தான் நம்ம கேட்க போகிற பாட்டு. எஸ் ஜானகி பாடிய பாடலை பாட வருகிறார் ராணி சித்ரா.